ஹலோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ பார்க்க போறோம். ஆமாங்க, ஆட்டோம்பர்க் சீலிங் ஃபேன் ஸ்டுடியோ மாடல் அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிருவோம். பாக்ஸில் ஒரு மேனுவல் இருக்குது. அந்த மேனுவலோடு கூட அந்த மேனுவலில் என்னென்னலாம் இருக்குன்னா, அந்த பாக்ஸில் என்னென்னலாம் பொருள் வச்சுருக்காங்களோ அதோட டீட்டெயில்ஸ் வந்து படம் போட்டு காமிச்சிருக்காங்க. அதுபோக 2 கார்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து ரெகுலர் வாரண்டி கார்டு, இன்னொன்று வந்து நீங்கள் இந்த எப்படி வந்து ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படின்றதுக்கான டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்ததாக வந்து ஒரு ராடு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு இந்த பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனோப்பி கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த கனோப்பியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராடை யூஸ் பண்ணி நம்ம அந்த ராடு கவர் பண்ணுற மாதிரி 2 கனோப்பி கொடுத்துருக்காங்க. கனோப்பி பிளேட்டும் கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து ஒரு பேட்ரி AAA பேட்ரி கொடுத்துருக்காங்க. அதுபோல் ஒரு ரிமோட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபேன் வந்து நீங்கள் ரிமோட் மூலிமா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை மொபைல் ஃபோன் மூலிமா யூஸ் பண்ணிக்கலாம். இதில் 5 நம்பர் இருக்குது பாருங்கள். அந்த 5 நம்பருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதோட ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதோட ஷேக்கல் கிட் கொடுத்துருக்காங்க, போல்டு நட்டு அதோட வந்திருக்கு. நீங்கள் உங்கள் வீட்டில் வைஃபை கனெக்ஷன் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஸ்மார்ட் ஃபோனை நீங்கள் அதில் கனெக்ட் பண்ணி கூட நீங்கள் ஒரு ரூமுக்கும் நீங்கள் இந்த ஃபேனோட கண்ட்ரோலிங்கை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கு பிளேட் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் பிளேட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் பாருங்கள், எப்படி ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். அடுத்து நம்ம bldc மோட்டரை வந்து அன்பாக்ஸ் பண்ணுறோம். ஸோ இதோட டாப் வந்து பார்த்திங்க அப்படின்னா உட்டன் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. அதில் 6 எல்இடி லைட்டும் பாருங்கள் இருக்குது. நீங்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரிமோட்டில் நீங்கள் அந்த நம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்த எல்இடி வந்து பிளிங்க் ஆகும். ஸோ நம்ம இதோட ராடு நம்ம இப்போ செக் பண்ணிடலாம். ராடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே பிளாக் கோட்டிங் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கனோப்பியை வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் இதோட வாரண்ட்டி வந்து நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அப்போ தான் இது வாரண்ட்டி வந்து கிளைம் பண்ண முடியும். www.atomberg.comல போய்ட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம் அந்த சீரியல் நம்பர் யூஸ் பண்ணி. ஸோ அப்போ தான் நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா 1 இயர் வந்து அந்த வாரண்ட்டியை கிளைம் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 65% வந்து நீங்கள் எனர்ஜியை சேவ் பண்ணலாம், கரண்ட் பில்லை வந்து கம்மி பண்ணலாம். ஸோ அதனால் வந்து இது வந்து 5 ஸ்டார் ரேட்டிங் உள்ள bldc ஃபேன் இது. ஸோ அதனால் வந்து நீங்கள் இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. இதோட பவரும் பார்த்திங்கன்னா 35 வோல்ட் தான் வந்து பவர் வந்து இது ரிசீவ் பண்ணுது. ஸோ இந்த பிளேட்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைக்காவும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு மைக்கா வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதை பிரித்து எடுத்துடலாம். சரி வாங்க நம்ம வந்து இதை நம்ம ஃபிக்ஸ் பண்ணி செக் பண்ணுவோம். சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். சீலிங்கில் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செக் பண்ணிடலாம். ஸோ இது நல்லா ஒர்க் ஆகிட்டுருக்கு, நீங்களும் பார்க்குறீங்க. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம்.